கொள்ளு ரசம். கோல்டு காஃப் வந்தாலே ரசம் சாப்பிடணும் போல இருக்கும். வெறும்ன ரசம் பண்றதுக்கு பதிலா இப்படி ரசம் செஞ்சு சாதத்தோட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா தொண்டைக்கும் இதமா இருக்கும். ஹோம் ரெமெடி ட்ரை பண்ண மாதிரியும் ஆச்சு. 1 டேபிள் ஸ்பூன் கொள்ளு லோ டு மீடியம் ஃப்ளேம்ல நல்லா வறுத்துட்டு 1/2 டேபிள் ஸ்பூன் தனியா, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் ஓமம் நல்லா மிக்ஸ் பண்ணி 30 செகண்ட்ஸ்க்கு குக் பண்ணிட்டு 6 பூண்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆறின உடனே இதை மிக்சியில மாத்தி கொரகொரப்பா அரைச்சிட்டு பெரிய நாட்டு தக்காளி ஆட் பண்ணி பல்ஸ் பண்ணிக்கோங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் நெய் சூடானோடனே 1/2 டீஸ்பூன் கடுகு பொரிய விட்டுட்டு கறிவேப்பிலை வரமிளகா நல்லா வறுத்துட்டு பெருங்காயம் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு அரைச்ச விழுது போட்டு லோ ஃப்ளேம்ல 2 மினிட்ஸ்க்கு வதக்கிக்கோங்க. 1 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியா உப்பு சேர்த்து சிட்டிகை மஞ்சள் பொடி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 1 கப் புளி தண்ணி, தாராளமா 1/2 கப் தண்ணி, கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நுரைச்சுண்டு கொதி வர வரைக்கும் குக் பண்ணிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஃப்ளேவர்ஃபுல்லான கொள்ளு ரசம் ரெடி. இந்த சாதத்தோட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டாலும் சரி, டம்ளர்ல ஊற்றி குடிச்சாலும் சரி, சூப்பரா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.